வெல்கம் டு எவ்ரிடே குக்கிங். இன்றைக்கி நம்ம சளி இருமலுக்கான கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எங்கள் அம்மா ரெசிபி, எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க. வாங்க. இப்போ நம்ம சளிக்கான கஷாயம் தயாரிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல கற்பூரவள்ளி இலையை பறிச்சுக்கலாம். இது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அதனால் நீங்கள் இது சின்னதாக உடச்சி ஒரு தொட்டியில் வச்சா கூட நல்லா வளர்ந்துடும். அடுத்ததாக கொஞ்சம் துளசி பறிச்சுக்கலாம். போதும். அடுத்து வெத்தலை பறிச்சுக்கலாம். வெத்தலையில் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. வெத்தலையை சாப்பிட்டதுக்கப்புறம் 2 வெத்தலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஜீரணமாகும். சுண்ணாம்பு, பாக்கு இதெல்லாம் போடணுங்கிறது இல்லை. இதை மட்டும் வெத்தலை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அதில் கால்சியம் இருக்குது, ஜீரண சக்தியும் கொடுக்கும். ஒரு 4 வெத்தலை பறிச்சிருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 5 வச்சுருக்கேன். வெளியேருந்து ஒரு 4-5 கற்பூரவள்ளி இலை பறிச்சிட்டு வந்திருக்கேன். சின்ன இலையாக இருக்கிறதுனால ஒரு 4-5, கொஞ்சம் பெரிய இலையாக இருந்துச்சுன்னா ஒரு 3 இலை நீங்கள் பறிச்சுக்கோங்க. கொஞ்சம் துளசியும் பறித்து வச்சுருக்கேன். சரி, நம்ம போய் எல்லாம் தயார் பண்ணலாம். அடுப்புக்கு போய் வெளியில் சின்ன இடமா இருந்தாலும் எங்கள் அம்மா வீட்டை சுற்றி ஃபுல்லாக மருத்துவ குணம் உள்ள நிறைய செடிங்க வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறது செடிங்க மட்டும்தான். இது தவிர கொய்யா, மாதுளை, சப்போட்டான்னு வேறு பெரிய மரங்கள் கூட இருக்குது. தென்னை மரம், முருங்கை மரம் கூட இருக்குது. தென்னை மரம் இருக்கிறதால தேங்காய்க்கு எங்கள் வீட்டில் எப்பயுமே பஞ்சம் இல்லை. தூதுவளை, அருகம்புல், பெரண்டை, மணத்தக்காளி, அதே மாதிரி ஆவாரம் பூ இதெல்லாம் கூட எங்கள் வீட்டில் இருக்குது. இது சுகர் செடி. இது ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நல்லது. என்னோட டாக்டர் ஃப்ரெண்ட் கூட இது சாப்பிட்றது நல்லதுன்னு சஜஸ்ட் பண்ணாங்க. இன்னொரு நாள் எங்கள் கார்டன் ஃபுல்லாக சுற்றி காட்டுறோம். இப்போ கஷாயம் ரெடி பண்ணலாம். இந்த நம்ம பறித்து வச்சுருக்கிற இந்த இலையை நம்ம தண்ணியில் போட்டு கழுவு போகிறோம். கொஞ்சம் மிளகு எடுத்துருக்கேன். மிளகையும் போடலாம். மிளகு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதிகமாகவும் போட வேண்டாம். இப்போ மிக்சியில் ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். ஓரளவு நம்ம ரசத்துக்கு தட்டி எடுக்கிறோம்ல, அது மாதிரி ஒரு சுத்து க்ளோஸ் பண்ணிடுறேன். மிக்சியில் அரைச்சி கொண்டு வரேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கும். மிக்சியில் அரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா, அரைச்சி எடுத்துட்டு இனிமேல் நம்ம அடுப்பில் வச்சு அதை முறிக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வைக்கணும். அந்த பாத்திரம் நல்லா காயணும். உடம்புல ஒத்தனம் கொடுக்கறதுக்கெல்லாம் சட்டி வச்சு காய வச்சு நம்ம கொடுப்போம்ல, அதே மாதிரி அந்த சட்டி அவ்வளவு நல்லா காயணும். சட்டி காஞ்சிச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ சத்தம் கேட்கும். சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு அந்த சட்டி காஞ்சிருக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்லேருந்து இறக்கி கீழே வைக்கணும். சுடும். அந்த காஞ்ச சட்டியில் ஊற்றினாலுமே அது சூடு இருக்கும். அந்த அளவுக்கு தான் அது சூடு இருக்கணும். இப்போ அது நல்லா ஆறணும். நல்லா கூலிங் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம மருந்தா குடிக்க முடியும். பார்த்தீங்களா, பெரிய ஆளுக்கு எவ்வளோ குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஒரு சங்கு தான் கொடுக்க முடியும்.
இது மாதிரி 3 நாள் குடிச்சிங்கன்னா சளி உடனே சரியாயிடும். த எவ்ரிடே குக்கிங் தமிழ் சேனல் அதை தான் எங்கள் பொண்ணுங்க வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.